ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபோன் நம்பர் சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாம்சங் F23 அப்படின்ற மாடல் தான் சர்வீஸ் வந்திருக்கு. என்ன கம்ப்ளைண்ட்னு பார்த்தீங்கன்னா டெட்டு யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது சடனாக ஆஃப் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் ஆன் ஆகலை அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டு வந்து கொடுத்தாங்க. இது நம்ம செக் பண்ணி பார்த்தாலும் CPU தான் ப்ராப்ளம். CPU எடுத்து ப்ராப்பராக ரீபோல் பண்ணி ரீஃபிக்ஸ் பண்ணாவே இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும். இதுமாதிரி உங்கள்கிட்ட ஏதாவது கம்ப்ளைண்ட் ஃபோன் இருக்கா சரி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்கள் சர்வீஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட எல்லா மாடலுக்குமான ஒரிஜினல் டிஸ்பிளே அண்ட் காப்பி டிஸ்பிளே, மதர் போர்டு சர்வீஸ், கிளாஸ் இருக்கும் பண்ணிகிட்ருக்கோம். எல்லா மாடலுக்குமே கிளாஸ் சேஞ்சும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு எதாவது நீட் இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி சர்வீஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப்போட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் ரெண்டுமே ப்ரொஃபைலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நம்ம ஷாப் வந்து சேலத்து தருமபுரி போகிறவங்க கடை அப்படின்ற பேசலாம். நம்ம ஷாப் இருக்குது. இந்த மொபைல் பக்காவாக ரெடி ஆகிடுச்சு.